சாதனை பண்றதுக்கு வயது வரம்பே இல்ல. இது ரொம்ப அழகா கோயம்புத்தூரை சேர்ந்த குட்டி பாப்பா ஷன்விதா ஸ்ரீ நிரூபிச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் 12, ஆயுத எழுத்து 1, மெய்யெழுத்துக்கள் 18 மற்றும் முதன்மை உயிர் மெய்யெழுத்துக்கள் 18 மற்றும் ஆன்மீக சின்னமான ஓம் முழுவதுமாக 6 வயசுல ஆங்கில கீபோர்ட் லேப்டாப்ல மொத்தம் 50 தமிழ் எழுத்துக்களை 24 வினாடிகள்ல தட்டச்சு செய்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. வாங்க இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். Hi, I am Shanvita Sri. ஷன்விதா ஸ்ரீ எந்த கிளாஸ்ல படிக்கிறாங்க? நான் அவிலாசூர்ல 3rd ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஃபாஸ்டஸ்ட் லெவல் டைப்பிங் பண்றதுக்கு அம்மா ட்ரெயின் பண்ணாங்களா இல்ல அப்பா ட்ரெயின் பண்ணாரா? இல்லைன்னா 2 பேருமே சேர்ந்து ஷன்விதா ஸ்ரீக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்களா? எனக்கு அப்பா அம்மா 2 பேரும் ரெக்கார்ட் பண்ண ஹெல்ப் பண்ணாங்க. ஷன்விதா ஸ்ரீக்கு பிடிச்ச பிளேஸ் எது? பிளேசஸா கூட இருக்கலாம். வாட்டர் தீம் பார்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன ரெக்கார்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா தமிழ் லெட்டர்ஸையும் இங்கிலீஷ் கீபோர்டில் டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஷன்விதா ஸ்ரீயோட டியர் ஃப்ரெண்ட்ஸ் பேரெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா? சொல்றீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் நேம் வந்து தன்வி, சகரிகா, மேகா. இப்போ ஷன்விதா ஸ்ரீக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம் இல்லைன்னா ஏதாவது ரைம்ஸ் கேட்கலாமா? கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதனால எல்லாருமே நல்லா படிங்க. ஷன்விதா ஸ்ரீயோட ஃபேவரட் டீச்சர் பேர் என்ன? மஞ்சுளா மிஸ் தான் எனக்கு ஃபேவரட் மிஸ். உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்? எனக்கு பிடிச்ச ஃபுட்டு பிரியாணி. பிடிச்ச ஃப்ரூட்? எனக்கு பிடிச்ச ஃப்ரூட்டு வாட்டர்மெலன். என்ன சப்ஜெக்ட் ஷன்விதா ஸ்ரீக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் தமிழும் மேத்ஸும். ஷன்விதா ஸ்ரீ பெருசானதும் என்ன ஆக விருப்பப்படுறாங்க? என்னோட ஆம்பிஷன் நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும். நீங்க வளர்ந்த பிறகு யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க? யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண விருப்பப்படுறீங்க? நான் பெரிய சைட்டோட ஆஃப் டேஸில் இருக்கிற கிட்ஸுக்கெல்லாம் படிக்க வைப்பேன்.